ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மழை குளிர்காலங்களில் நியூபார்ன் பேபிஸ்க்கு கோல்டு வராமல் தடுக்கவும், அப்படி கோல்டு வந்தால் அதை சரி செய்யவும் சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய், கற்பூரம் இது ரெண்டு மட்டுமே போதும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தாளிக்கிற சின்ன பேன் வச்சுருக்கேன். இது ஹீட் ஆனதும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லா ஹீட் ஆகணும். பாருங்கள், இப்போ நல்லா ஆவி வருது. இந்த அளவுக்கு ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் 2 கற்பூரம் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் கற்பூரம் சேர்க்கணும். இது அந்த ஹீட்லேயே கரைஞ்சிரும். சப்போஸ் நீங்கள் பெரிய கற்பூரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கற்பூரத்தை சேர்த்துட்டு அப்புறமா கூட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நான் என்னோடய பேபிக்கு பர்சனலாக ட்ரை பண்ணது. என்னோடய பேபி நவம்பர் மந்த் தான் பிறந்தாங்க. ஃபஸ்ட்டு 6 மந்த்துக்கு என் பொண்ணுக்கு கோல்டு வந்தப்போ கோல்டுக்குன்னு தனியாக நான் எந்த ஒரு சிரப்பும் கொடுக்கல. டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் இதை தான் தேய்ச்சி விடுவேன். இந்த வெதுன்னு உங்கள் பேபிக்கு நெஞ்சு, முதுகு, உள்ளங்கை, பாதம், நெத்தியில் தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும். கோல்டு இருந்தால் சீக்கிரமாகவே சரியாயிடும். இதை கோல்டு வந்தால் தான் தேய்க்கணும் இல்லை, ப்ரிவென்ஷனாக ரெய்னி அண்ட் வின்டர் சீசனில் தொடர்ந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்கள் பேபிக்கு கோல்டு வராமலும் தடுக்கும். என் பேபிக்கு இப்போ 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் இப்போ கூட இந்த சீசனில் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மொத்தமாக செஞ்சு ஸ்டோர் பண்ண வேணாம், அப்போக்கப்போ தேவையானதை மட்டும் செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நியூ பேரண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விருப்பத்தை கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். தேங்க்யூ.